ஹாய், வெல்கம் டு சிம்பிள் ஆர்எஸ் விலாக். இன்றைக்கி முருங்கைக்காய் குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு முருங்கைக்காய் மரம் இருக்குது. கீழே போய் பார்த்துட்டு வரலாம், முருங்கைக்காய் இருக்கான்னு போய் பார்க்கலான்னு போனால் முருங்கைக்காய் நிறையவே இருக்குது. பறிச்சுட்டு வந்துடலாம். பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அருவி மாதிரி ஒரு அப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய் துருவினாலும் சரி, இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டாலும் சரி. தக்காளி 2 சேர்த்துக்கலாம், அரிஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சது, அப்புறம் இஞ்சி, அப்புறம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு மிக்ஸி பவுலில் இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துக்கோங்க நல்லா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடாயில் வச்சு எண்ணெய், கடுகு, சீரகம் எல்லாம் குழம்புக்கும் போடுங்க. வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் போட்டுட்டு தக்காளி போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கணும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா தான் அது சீக்கிரமாக நல்லா வதங்கும். அதுக்கப்புறம் நல்லா உப்பு சேர்த்துட்டு அப்புறம் பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள். இது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண பட்டை, கிராம்பு, சோம்பு, இது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சதை எடுத்து சேர்த்துக்கலாம். அப்புறம் அரைச்ச விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு, உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு வெந்ததும் நல்லா கொதி வந்துடுச்சு. அவ்வளோதான், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான முருங்கைக்காய் குழம்பு ரெடி. மேலாப்பில் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.